எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா கொரோனா வைரஸ் பற்றி தான். சரி, இன்றைக்கி நாங்கள் இதில் என்ன சொல்ல போகிறோம் புதுசாக அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புதுசாக ஒரு 2 விஷயம் கொரோனாவை பற்றி நம்ம தமிழ்நாட்டில் அப்டேட் பண்ணியிருக்காங்க. அதாவது கொரோனா வைரஸோட பரவல், அதாவது ஸ்ப்ரெட் இருக்குல்ல, அதை பற்றியும், அதே மாதிரி கொரோனா வைரஸோட வேக்சின், அதாவது கோவேக்சின் இருக்குல்ல, அதில் உள்ள டேட், அதாவது ஆகஸ்ட் 15க்குள்ளே கொரோனா வைரஸ் வேக்சின் வந்துடும் அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் அதில் கொஞ்சம் டிலே ஆகிற மாதிரி சொல்லியிருக்காங்க. அதை பற்றி டீட்டெயிலாக நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னா இந்த வீடியோவை கடைசி வரைக்கும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற வீடியோ உடனுக்குடன் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வந்துக்கிட்டே இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நான் சொன்ன விஷயம் கொரோனா ஸ்ப்ரெட்டு, அதாவது கொரோனா பரவுறதை வந்து தமிழ்நாடு அரசு நிறைய வாட்டி சொல்லியிருக்காங்க. எப்படின்னா, டிஸ்டன்ஸ் விட்டு நிற்கணும், அட்லீஸ்ட் ஒரு 3 மீட்டர் டிஸ்டன்ஸாக விடணும். ஏன்னா ஒருத்தவங்க தும்மும் போதோ இருமும் போதோ அவங்க எச்சி துகள்கள் நம்ம மேலே படுறதுனால அது மூலயமா கொரோனா வைரஸ் பரவலாம். இல்லை ஒருத்தவங்க எச்சி ஒரு இடத்துல பட்டு அந்த இடத்துல நம்ம கை வச்சா அந்த இடத்துல நம்ம கை வச்சதுலேருந்து நமக்கு கொரோனா பரவலாம் அப்படின்னு சொல்லி அரசாங்கம் சொன்னதுனால தான் கை கழுவு சொன்னாங்க, மாஸ்க் போட சொன்னாங்க. ஆனால் இப்போ ஒரு 239 விஞ்ஞானிகள் சேர்ந்து ஒரு WHO அண்டு உலக சுகாதார நிறுவனத்துக்கும் ஒரு லெட்டர் எழுதுறாங்க. அந்த லெட்டரில் என்ன நோட் பண்ணுறாங்க அப்படின்னா, கொரோனா வைரஸ் அப்படிங்கிறது ரொம்ப காம்பேக்டான ஏரியா, அதாவது ரொம்ப கூட்டம் கூற ஏரியா, ஒரு பஸ் ஸ்டாண்ட்லேயோ இல்லை ஒரு ட்ரெயின்லேயோ, அதுவும் மெட்ரோ ட்ரெயின், இதெல்லாம் ரொம்ப காம்பேக்டான ஏரியாவில் ஒருத்தவங்க வந்து கொரோனா வைரஸ்னால பாதிக்கப்பட்டவங்க திம்முனாலோ இருமுனாலோ அவங்க காற்று மூலியமாகவே கொரோனா வைரஸ் பரவலாம் அப்படின்னு சொல்லி இப்போ அந்த 239 விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. இது நாள் வரைக்கும் நம்ம மேலே அந்த எச்சி துகள்கள் பட்டால் மட்டும்தான் கொரோனா வைரஸ் பரவிட்டு இருந்துச்சு. இல்லை நம்ம எதுலையாவது டச் பண்ண இடத்துல நம்ம போய் கை வச்சு அது மூலயமா கொரோனா வைரஸ் பண்ணிச்சு. காற்றுலேயே ஸ்ப்ரெட் ஆகுது, அதாவது ஏர்பார்ன் டிசீஸ் அப்படின்னு சொல்லுவோம். காற்று மூலயமா பரவக்கூடிய ஒரு டிசீஸா இப்போ கொரோனா வைரஸ் மாறினதா அந்த விஞ்ஞானிகள் சொல்லியிருக்காங்க. சரி, இதையே இப்போ சொல்லியிருக்காங்க அப்படின்னா, இப்போ இந்த மாதிரி ஏர்பார்ன் டிசீஸாக இருந்துச்சு அப்படின்னா மாஸ்க் போடுறதுனாலையோ இல்லை டிஸ்டன்ஸ் விட்டு நிற்கிறதுனாலையோ பெரிய அளவில் கொரோனாவை நம்மளால் தடுக்க முடியாது. ஆனால் தடுக்கலாம், பெரிய அளவில் தடுக்க முடியாது. ஸோ அதுக்கேற்ற ஸ்டெப்ஸை அரசாங்கம் எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி N95 மாஸ்க், அதுதான் வந்து 3 லேயர் தின் மாஸ்க் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி மாஸ்கை மக்கள் யூஸ் பண்ணால் கொரோனா கிட்டேருந்து பாதிப்பை தடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. ஸோ இந்த மாதிரி காம்பேக்டான ஏரியாவில் ஏர் ஃபில்டர்ஸ் வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஏர் ஃபில்டர்ஸ்னால் அது வந்து தூய்மைப்படுத்துகிற மாதிரி. அதே மாதிரி கிருமி நாசினிகள் நிறைய தெளிக்கணும். காற்றுலேயே கிருமி நாசினி இருந்துச்சுன்னா இந்த காற்றுல உள்ள கொரோனாவை பாதிப்பை தடுக்கலாம் அப்படிங்கிறத பற்றியும் அவங்க அந்த லெட்டரில் சொல்லியிருக்காங்க. ஸோ நம்ம இன்னும் ப்ரெடிக்டாக இருக்க வேண்டிய நேரம் இதுதான். ஸோ அதனால் ஏர்பார்ன் டிசீஸாக மாறுனுச்சுன்னா இதோட விர்லன்ஸ் உங்களுக்கு இப்போயே நிறைய தெரிஞ்சிட்டு இருக்கு. ஏர்பார்ன் டிசீஸாக மாறுனுச்சு அப்படின்னா இதோட இன்டென்சிட்டி இன்னும் அதிகமாயிரும். ஸோ எல்லாருமே கொஞ்சம் சேஃபாக இருங்க. நம்ம பார்க்க போகிற 2வது விஷயம் கொரோனாவில் என்ன வரும் பார்த்தீங்கன்னா, அந்த கோவேக்சின் வேக்சின். இந்த கோவேக்சின் வேக்சின் வந்து ஆகஸ்ட் 15க்குள்ளே தமிழ்நாட்டில் இன்ட்ரடியூஸ் பண்ணிடலாம் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க தமிழ்நாடு கவர்மெண்ட். ஆனால் இப்போ பயோடெக், அதாவது ஹைதராபாத்தில் இருக்க பாரத் பயோடெக், அவங்க தான் வந்து இந்த கொரோனா வைரஸ் வேக்சினை கண்டுபிடிக்கிறதுக்கு மேஜர் ரோல் படைச்சிருக்காங்க. அவங்க என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இந்த கொரோனா வேக்சினை இமிடியேட்டாக மக்கள் மேலே பயன்படுத்துறது அவ்வளோ கரெக்டு கிடையாது. ஏன்னா வேக்சின் அப்படிங்கிறது வர்றதுக்கு ஒரு 2-3 வருஷம் ஆகும். எப்பவுமே மற்ற டிசீஸ்லலாம் வேக்சின் அப்படின்னு ஒன்று இன்ட்ரடியூஸ் பண்ணணும் அப்படின்னா அதுக்கு 2-3 வருஷம் ஆகும். ஏன்னா அதில் சில லீகல் இஷ்யூஸ் இருக்குது. அதுக்கு சில லீகல் இஷ்யூஸ் இருக்கிறதுனால அது 3-4 இயர்ஸ் ஆகும். இப்போ கொரோனாவோட கிரைசிஸ் ரொம்ப அதிகமாக இருக்கிறதுனால, அதாவது ஒரு தமிழ்நாட்டில் மட்டுமே 4000 கேசஸ் ரிஜிஸ்டர் ஆகிட்டு இருக்கு. இந்த டயத்துலங்கிறதுனால ரொம்ப இம்மிடியேட்டாக ஹியூமன் மேலேயே வந்து அதை வந்து டெஸ்ட் பண்ணி பார்த்து அதை இம்மிடியேட்டாக நம்ம வந்து மக்களுக்கு கொண்டு போய் சேர்க்கணும் அப்படிங்கிறதுல கவர்மெண்ட் ரொம்ப மும்முரமாக இருக்காங்க. ஆனால் இதை கண்டுபிடிச்ச அந்த பாரத் பயோடெக் அவங்களாம் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, இல்லை இதை வந்து 2021, அதாவது 2021 இன்ட்ரடியூஸ் பண்ணலாம். அது வரைக்கும் இந்த பரிசோதனையை 2ஆம் கட்டம் 3ஆம் கட்டம்னு நம்ம வந்து தொடரலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஆகஸ்ட் 15க்குள்ளே வருமா வராதா அப்படிங்கிறது ஒரு சின்ன குழப்பத்தில் தான் இருக்குது இந்த கொரோனா வேக்சின். ஸோ எல்லாருமே வீட்டிலே இருங்க, சேஃபாக இருங்க. நம்ம வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போகிற இடத்துக்கு உடனுக்குடன் நம்ம வந்துகிட்டே இருக்கோம். இந்த வீடியோவில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கீழே கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வேறு ஏதாவது அப்டேட்டை பற்றி உங்களுக்கு வீடியோ போடணும் அப்படின்னாலும் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள்.
அடுத்தடுத்த வீடியோஸில் நான் அதை அப்லோட் பண்ணுறேன்.